ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1/4 கப் அளவு பலாப்பழமும் சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு 1/4 கப் அளவு சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துட்டு, ஒரு 1/4 கப் அளவு தண்ணியும் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு, இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா ஒரு கப் அளவு அரிசி மாவு வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டும் ஒரு பிஞ்ச் அளவு சோடாப்பும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டு, இப்போ நம்ம அரைச்ச கலவையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஒரு போண்டா மாவு பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் வந்து நம்ம தோசை மாவு வந்து கரைக்க வேணாம், நம்ம வந்து போண்டா மாவு மாதிரி கரைச்சா தான் நம்ம பேன்கேக் வந்து செய்யறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பலாப்பழம் பேன்கேக் தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஒரு பேனில் நல்லா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இதாக வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஓரங்களில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு இப்போ திருப்பி போட்டு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான பலாப்பழம் பேன்கேக் வேறு லெவலில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து சுட சுட பிளேட்டுக்கு மாதிரி நம்ம சர்வ் பண்ணோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.